ஃப்ரெண்ட்ஸ், இந்தோனேசியா சரௌண்ட் கேலக்ஸி ஹாப்பர் அப்படிங்கிற இந்த பன்னி லிஸ்ட்டை வந்து ஃபேவரட் வீடியோ வந்து விட்டுருக்கா. இதில் முதல் ஸ்பின்னை போட்டு 9 டைமண்டுக்கு ஒரு டோக்கன் மட்டும் கொடுத்தா கிறிஸ்டல் ரயன் டோக்கன். அடுத்த 2வது ஸ்பின்னு 19 டைமண்டுக்கு போட்டு விட்டேன். இதில் வந்து அந்த 20 டோக்கன் கொடுத்தா கிறிஸ்டல் ரயன் டோக்கன். அடுத்து 3வது ஸ்பின்னு 39 டைமண்டு. இதுதான் லாஸ்ட்டு ஸ்பின்னு. இதுக்கு பண்ண முடியாது. எனக்கு கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்தேன். ஒரே கொடுத்துட்டாங்க. 3 ஸ்பின்லேயே அந்த பெஸ்ட்டு கொடுத்துட்டா. மொத்தமாக ஒரு 67 டைமண்டு செலவு பண்ணி இந்த பெஸ்ட்டு எடுத்துருக்கோம். ஆல்ரெடி ஃபஸ்ட்டு மெயின் 18 வந்து எடுத்துட்டேன். அதில் வந்து மிட் நைட் ஈவெண்ட்டு வந்துச்சில்ல, அதில் ஒரு பெஸ்ட்டு எடுத்துருந்தேன். இது செகண்ட் எய்டில் பெஸ்ட்டு இல்லை, அதனால தான் ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஸ்பெண்ட் பண்ணேன். இதோட மந்த்லியே முடிஞ்சு இன்னும் ஒரு நாளைக்கு மட்டும் இருக்கும். ஒரு 50 டைமண்ட் மட்டும் வரும். இதோட மந்த்லியே முடிஞ்சு. இதுக்கோட மந்த்லி போட போகிறது இல்லை. மந்த்லி போட்டாலே டைமண்ட்டை பிடிங்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். யாரும் மந்த்லி போட்டு இந்த டைமண்ட் ஸ்பெண்ட் பண்ணி வேஸ்ட் ஆகிடுவாங்க.